ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி பருப்புக்கு கத்திரிக்காய் கடையிறது எப்படின்னு பார்ப்போம். வாங்க, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் ஈஸியாக முடிகிற ரெசிபி. எல்லாத்தையும் ஒன்றா வேக வைக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தாளித்து எடுக்கணும். பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஒரு கப் ஊற வச்சுருக்கேன். அப்புறம் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், எனக்கு கருப்பாயிடும். 2 தக்காளி, ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். அப்புறம் சாம்பார் பொடி 1 ஸ்பூன், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். அப்புறம் தாளிப்புக்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, கொஞ்சம் வடகம் எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகா 1, பூண்டு தட்டி எடுத்திருக்கேன், கொத்தமல்லி, இந்த உப்பு, தண்ணி. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போது ப்ரெஷர் குக்கரில் எடுத்து வேக வைக்கலாம். பருப்பு ப்ரெஷர் குக்கரில் போட்டாச்சு. அப்புறம் தக்காளி, வெங்காயம், புளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துருங்க. அப்புறம் சாம்பார் பொடி, மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சதையும் சேர்த்துக்கிறேன். பருப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ப்ரெஷர் பண்ணி எடுத்துக்குங்க. தாளிப்பு பார்த்துடலாம். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் வைங்க. அப்புறம் வடகம், காஞ்ச மிளகா, அப்புறம் தட்டின பூண்டு, கருவேப்பிலை, இதை போட்டு நல்லா வதக்குங்க. பூண்டு தான் இதுக்கு மெயினாக டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால் பூண்டு நல்லா தட்டிக்குங்க. ப்ரெஷர் குக்கர் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா மசிஞ்சிச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா மற்ற வச்சு மசிச்சுக்குங்க. தாளிப்பு கொட்டியாச்சு. அப்புறம் கொத்தமல்லியை போட்டு சர்வ் பண்ணலாம். குயிக்காக செய்கிற ரெசிபி இது, செஞ்சு பாருங்கள்.